இந்த வருஷம் கொஞ்சம் யூனிக்கான இடத்துக்கு போகணுன்னு நினைக்கிறீங்களா? இந்த அழகான வாட்டர் ஃபால் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். படிஸ், நான் உங்கள் ட்ராவல் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்லேயே எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கேரளாமுண்டு வாட்டர் ஃபால்ஸ் தான் போக போகிறோம். நம்ம இப்போ வாளையாறில் இருக்கோம். வாளையாறுலேருந்து கேரளாமுண்டு போக ஒரு 3 hours ஆகும். ரைட் ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இப்போ நம்ம பாலக்காடு ஹைவேல போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர் டு பாலக்காடு ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் வரும். நம்ம வாளையாறுலேருந்து போகிறனால 29 கிலோமீட்டர்ஸ் தான். பாலக்காட்டில் கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாகவே இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் கிளம்புறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் ஸ்பாட் ரீச் பண்ணிடலாம். நம்ம பாலக்காடு விட்டு அவுட்ரு போயிடுவோம். பாலக்காடுலேருந்து லெஃப்ட் சைடு ஏரியாவில் குருசி மலைன்னு ஒரு மலை இருக்குது. நம்ம அங்கே தான் போக போகிறோம். போகிற வழியில் ரைட் அண்ட் லெஃப்ட் டர்ன்ஸ் நிறையவே வருது. ஸோ கூகுள் மேப் ரொம்பவே முக்கியம். இந்த சிக்னலில் எனக்கு தெரிஞ்சு 10 or 15 மினிட்ஸ் நின்றுருப்பேன். பாலக்காட்டுக்குள்ளே வரணும்னா பொறுமை ரொம்பவே முக்கியம் சாமி. ஆடாடே தப்புச்சாச்சுன்னு நினச்சி கொஞ்சம் நேரம் கூட ஆகலை. அதுங்களையும் இன்னொரு சிக்னலில் மாட்டிக்கிட்டோம். பரவாயில்ல, மேப்பில் இன்னும் ½ an hourல வெளியே போயிடலான்னு காட்டுது. நம்ம பாலக்காடு விட்டு அவுட் ஏரியா ரீச் ஆகிட்டோம். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு சொன்னால் சத்தியமாக நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அப்படி தான் எனக்கும் ஃபீல் ஆகுது. நம்ம ஹில்ஸில் தான் போயிட்டுருக்கோம். ஒரு 2-3 ஹேர் பின் பெண்டை பார்க்கும்போது தான் எனக்கு ஹில்ஸ் ஃபீலே வருது. மற்றபடி மற்ற ஏரியாவில் போகும்போது எனக்கு ஒரு 100%ல் 1% கூட ஹில்ஸ் ஃபீலே வரல. நம்ம இப்போ மன்னார்காடு ரீச் ஆகிட்டோம். இது கொஞ்சம் டவுன் ஏரியா. இதை தாண்டி சைலண்ட் வேலி நேஷனல் பார்க் இருக்குது. அங்கே ஒரு 2 or 3 days தங்கணும்னு நினைக்கிறவங்க பேக்கேஜாக எடுத்துக்கோங்க. ட்ரெக்கிங் சஃபாரி கூப்பிட்டு போவாங்க ஹிடன் பிளேசஸ்க்கு. ஒரு வழியாக வயலண்டான பிளேஸ்லேருந்து சைலண்டான பிளேஸுக்கு வந்தாச்சு. ரொம்பவே அமைதியாக இருக்குது. ரொம்பவே மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு இங்கே இருக்க தண்ணியை பார்த்து கொஞ்சம் பயமாயிருச்சு அங்கே எப்படி இருக்கும்னு. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க தண்ணி இல்லைன்னா அவ்வளோதான். சீனிக் ரூட் பிடிக்குங்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. மன்னார்காடு வரைக்கும் ஹில்ஸ்ன்னு ஃபீல் ஆகாத ஒரு இடம் மன்னார்காடு தாண்டி இப்படி ஒரு இடமான்னு தோண வைக்குது. கூகுள் மேப் கொஞ்சம் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒன்று இருக்கு. ஃபைனலி கொஞ்சம் ரீச் ஆகிட்டோம். இன்னும் கேரளாமுண்டு வாட்டர் ஃபால் 1 கிலோமீட்டர் தான். வண்டியில் அதிகம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத யாரும் இந்த ரூட்டை ட்ரை பண்ண வேணாம். இன்னும் ஒரு 500 மீட்டர் தான். வண்டியை நிப்பாட்டிட்டு நடந்து கூட போங்க. இந்த கருங்கல்லாக இருக்கனாலையும் மேடாக இருக்கனாலையும் நமக்கு கிரிப் அண்ட் பேலன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஐ ஹேவ் மோர் எக்ஸ்பீரியன்ஸ் இன் பைக். அதனால தான் நான் போகிறேன். அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ரொம்ப சேஃபாக போங்க. நம்ம கரெக்டாக இருந்தாலும் வர்றவங்க கரெக்டாக இருக்க மாட்டாங்க. ரொம்பவே டயர்ட் ஆகிட்டேன். சத்தியமாக முடியல. கையெல்லாம் வலி, சரியான வலி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 100 மீட்டரில் நம்ம ஸ்பாட் ரீச் பண்ணிடுவோம். ஒரு பெரிய ஆஃப் ரோட் தாண்டி வந்தாச்சு கேரளாமுண்டு வாட்டர் ஃபால்ஸ். தலைவன் டிக்கெட் எடுத்துகிட்டு இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அண்ட் கப்புள்ஸ் எல்லாருமே அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. அடுத்து எப்படி இறங்கணுங்கிறத பார்த்துட்டு நீங்கள் இந்த ஸ்பாட்டுக்கு வரலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. ஃபால்ஸுக்கு போகணுன்னா இப்படி தான் கம்பியெல்லாம் தாண்டி கயிறெல்லாம் பிடிச்சி தான் நடக்கணும். கால் வைக்கிற இடம் ஒவ்வொரு இடமும் பார்த்து கரெக்டாக வைங்க. ஃபைனலி வி ரீச் த ஃபால்ஸ். உங்களுக்கு பிடிச்ச இடத்த நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்து நம்ம அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி எல்லாருக்கும் காட்டுவோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.